அடி அடி கோடை ரொம்ப தான் நீங்க ஆட்டாதீங்க மாமி. புத்தி அண்டவா அம்மாவா அண்டவா அம்மாவா பெரிய கடல் கண்ணி கவர்ச்சி அப்படியே ரெண்டு பேரும் மயக்கிறாளாம். கடல் கையை பிடித்து கொண்டு நடந்து போகலாம் நீ சொன்னது இப்போ ஒண்ணு கெட்டு போயில. நீ அவனை டைவர்ட் பண்ணு, நான் உன்னை கரெக்ட் பண்ணிக்கிறேன். தினம் தினம் உன்னை பத்தி நினைக்கிறேன்டி, எப்போ உன்னை சேருவேன்னு துடிக்கிறேன்டி. பாத்தியாடியே, இதுக்குதான் அப்பவே கள்ளிப்பால் ஊத்து சொன்னேன். ஆடைக்குள் வைத்த அழகினை எடுத்தேன் ராத்திரி கோழி அமைக்கிற மாதிரி நசுக்கு அமைக்கிறேன். என்ன கட்ட பாலு நீ இந்திர நாளு வெளியே போடா பூலு. என்ன மைண்ட் இது? மானங்கட்ட மைண்ட். உனக்கு என்ன பிடிச்சிருக்கு எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முக லட்சணம் வேணும் இல்ல. என்ன சூப்பர் பிகர். தலைவரு திமிங்கலம் தான். அதென்ன உள்ள வந்து ஆத்திர பயிர மாதிரி பயிரமல போட்டனா குழந்துரும். டேய் நீ ஓ சொல்றியா மாமா ஓ சொல்றியா மாமா ஐயோ சினுங்கிறானே, போடா வெளிய. ஓ சொல்றியா மாமா ஓ சொல்றியா மாமா அம்மா திட்டுருவேன். அண்டவா அம்மாவா அண்டவா அம்மாவா இந்த